எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ். சக்கரவர்த்தி அக்பருக்கு ரொம்பவே விருப்பமான ஒரு அமைச்சர் பீர்பால் தான். அமைச்சர்னு சொல்கிறத விட அவரை நண்பன்னே சொல்லலாம். அவர் ஆக்ராவில் இருக்கிற மக்களோட குறைகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதையும் தீர்த்து வைக்கிறதால அவர் மேலே மக்களுக்கு எப்போவுமே ஒரு நல்ல மதிப்பு இருந்தது. ஆனால் நிறைய பேருக்கு அக்பர் பீர்பாலோட ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறத பார்த்து பொறாமையும் ஒரு பக்கம் இருந்தது. அந்த மாதிரி பொறாமை இருந்தவங்களுக்குள்ள ஒருத்தன் தான் அக்பரோட அந்தரங்க முடி திருத்துறவன் ஒருத்தன். அதாவது அக்பருக்கு சேவெல்லாம் பண்ணி விடுவான் இல்லையா, அவன். அக்பர் பீர்பாலுக்கு விலை உயர்ந்த பரிசுகளை எல்லாம் கொடுக்கறத பார்த்து அவனுக்கு ரொம்பவே பொறாமை. பீர்பாலை அங்கேருந்து எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணுமே, இப்படி அவன் ரொம்ப நாளாக யோசிக்கிறான். ஒரு நாள் அக்பருக்கு முடி திருத்திட்டு இருக்கும்போது, பாதுஷாவே, உங்களுடைய தந்தையார் ஹுமாயூனுக்கு சேவை செஞ்சது போல தான் உங்களுக்கு சேவை செய்கிறதும் எனக்கு ரொம்பவே ஆனந்தமாக இருக்குது. உங்களோட தந்தை சொர்க்கத்தில் எப்படி இருக்காரோ தெரியலையே, இப்படி கேட்குறான். உடனே அக்பர் சொல்கிறாரு, எனக்கும் அவர் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்க ஆசை தான். இப்படி அக்பர் சொல்லவும், பாதுஷாவே, பல அற்புத சக்திகள் படைத்த என்னோட நண்பர்கள் மூலமாக உங்கள் தந்தை எப்படி இருக்காரு, இதை என்னால் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி அந்த கெட்ட எண்ணம் கொண்ட முடி திருத்துறவன் சொல்கிறான். அடுத்த நாள் காலையில் அவன் நமது நாட்டிலேயே ரொம்பவே திறமசாலியான ஒருத்தரை சொர்க்கத்துக்கு அனுப்பி, உங்கள் தந்தையார் இன்னும் மூதாதையர்களை எல்லாம் பற்றி நாம் தெரிஞ்சுக்க முடியும், இப்படி என்னோட நண்பன் சொன்னான். இப்படி அக்பர்கிட்ட அந்த முடி திருத்துறவன் சொல்கிறான். ஆமாம், இது கூட நல்ல யோசனையாக இருக்கே, ஆனால் யார் சொர்க்கத்துக்கு அனுப்புறது, இப்படி அக்பர் கேட்குறாரு. நம்ம நாட்டிலேயே ரொம்ப பெரிய அறிவாளி பீர்பால் தான், இப்படி நீங்களே பல தடவை சொல்லியிருக்கீங்க. அவரையே நம்ம சொர்க்கத்துக்கு அனுப்புவோம். ஏன்னா அவர் மற்றவங்களை விட ரொம்பவே புத்திசாலி, இப்படி சூழ்ச்சியோடு சொல்கிறான். சரி, அது சரிதான். ஆனால் நாம் எப்படி பீர்பாலை சொர்க்கத்துக்கு அனுப்புறது, எவ்வளவு காலம் அவர் அங்கே இருப்பார், இப்படி அக்பர் கேட்குறாரு. யமுனை நதியோட வடக்கு கரையில் ஒரு பழைய பாலடைஞ்ச கிணறு இருக்குன்னு என்னோட நண்பன் சொன்னான். பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி சொர்க்கத்துக்கு போகிறவங்க அந்த கிணத்துக்குள்ளே போனால் உடனே சொர்க்கத்துக்கு போயிடலாம். அங்கே ஒரு மாதம் தங்கி போன வேலை முடிஞ்சதுமே நம்ம திரும்பிடலாம், இப்படி நயவஞ்சகத்தோட அந்த முடி திருத்துறவன் சொல்கிறான். அக்பர் பீர்பாலை கூப்பிட்டு சொர்க்கத்துக்கு போக தயாராக இரு, இப்படி சொல்கிறார். அந்த கிணறு வழியாக பீர்பாலை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய சொல்லி அக்பர் சொல்கிறார். இதை கேட்ட பீர்பாலுக்கு ரொம்பவே அதிர்ச்சி. அக்பரோட முடி திருத்துறவன் தான் இந்த மாதிரி சொல்லி இருக்கிறான், இதையும் புரிஞ்சுக்கிறாரு. அந்த பழைய பாலடைஞ்ச கிணறு பல விஷப்பாம்புகளோட இருப்பிடம், இது பீர்பாலுக்கும் தெரியும். அதனால் அதுக்குள்ளே போனால் கண்டிப்பாக மரணம் நிச்சயம், இதுவும் அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அன்னைக்கு ராத்திரி பீர்பால் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட நம்பிக்கையான ஆட்களை கூப்பிட்டு முதல்ல அந்த கிணறை சுத்தம் செய்ய சொல்கிறார். அதுக்கு பிறகு அந்த கிணத்துல இருந்து ஒரு சுரங்கப்பாதையை அமைச்சுக்கிறாரு. அக்பருக்கு ஆனால் பீர்பாலை விட்டு பிரிய மனசு இல்லை. பீர்பால் ஒரு மாதத்தில் சொர்க்கத்திலேருந்து திரும்பி வந்துடுவார். இதை கேட்ட பிறகு தான் அவருக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி. பீர்பால் சொர்க்கம் போகிற அந்த ராத்திரியில் அக்பர் பழைய கிணறு வரைக்கும் ஒரு பெரிய வழியனுப்பு விழாவையே நடத்துகிறார். அந்த கிணத்துக்குள்ளே போன பீர்பால் ரொம்ப சீக்கிரமாகவே சுரங்கப்பாதை வழியாக வெளியே வந்துடுறாரு. ஒரு மாதம் தன்னோட வீட்டுக்குள்ளேயே தங்கி இருக்கார். அந்த ஒரு மாதம் முழுசுமே அவர் தன்னோட தலைமுடியை வெட்டலை, நகங்களையும் வெட்டலை. இடை நேரத்தில் முடி திருத்துறவன் பீர்பால் இறந்துட்டார், இப்படி நினச்சி அவனுக்கு ரொம்பவே சந்தோஷம். மெல்ல மெல்ல அவன் மன்னன்கிட்ட தனக்கு பிடிக்காதவங்களை பற்றி சொல்கிறான். பீர்பால் இல்லாமல் மற்ற அமைச்சர்களும் உதவி இல்லாத நிலையில் இருக்காங்க. இந்த நிலையில் அக்பருக்கு ரொம்பவே விருப்பமானவனாக ஆகிறான் இந்த முடி திருத்துறவன். ஒரு மாதம் போகுது. அவையில் இருக்கிறவங்க எல்லாருமே பீர்பாலோட வருகையை ஆவலோட எதிர்பார்த்து இருக்காங்க. அடுத்த பௌர்ணமி இரவு அன்னைக்கு எல்லாருமே பழைய கிணத்துக்கு போகிறாங்க. அக்பரும் மற்றவங்களும் சந்தோஷப்படுற வகையில் பீர்பால் அந்த கிணத்துலேருந்து வெளியே வர்றாரு. ஆனால் முடி திருத்துறவனுக்கு
அவனோட திட்டம் தோல்வி அடைஞ்சு போச்சே இப்படி நினச்சி ரொம்பவே ஏமாற்றமாகவும் இருக்குது, கவலையாகவும் இருக்குது. இவன் எப்படி உயிரோட திரும்பி வந்தான் அப்படின்னு. அரசர் உடனே சொல்கிறாரு, அரசவைக்கு வந்து நடந்ததெல்லாம் சொல்லு. இப்படி அக்பர் வந்து பீர்பாலை தன் தேருக்கு பக்கத்தில் அழைச்சிட்டு போகிறாரு. உடனே பீர்பால் சொல்கிறாரு, பாதுஷாவே, நான் வந்து உங்களோட மதிப்புக்குரிய தந்தையாரையும் மற்ற உங்கள் மூதாதையர்களையும் சொர்க்கத்தில் பார்த்தேன். அவங்க எல்லாரும் ரொம்பவே மகிழ்ச்சியோடையும் நலமோடையும் இருக்காங்க. அவங்களோட வாழ்த்துக்களை எல்லாம் உங்ககிட்ட தெரிவிக்க சொன்னாங்க. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை. அவங்களுடைய வளர்ந்த கூந்தலையும் நீண்ட நகங்களையும் வெட்டி விடுறதுக்கு அங்கே யாருமே இல்லையாம். அதனால் சக்கரவர்த்தி ஹுமாயூன் வந்து தன்னோட அந்தரங்க முடி திருத்துபவனோட சேவை இன்னும் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் இப்படி விரும்புகிறதா சொன்னார். இப்படி பீர்பால் சொல்லவும், இப்போ வந்து ஒருத்தரை சொர்க்கத்துக்கு அனுப்புறது எப்படி அப்படின்னு அக்பருக்கு ரொம்பவே நல்லா தெரிஞ்சு போச்சு இல்லையா? அதனால் என்னோட அந்தரங்க முடி திருத்துறவனையே என்னோட தந்தைக்கு சேவை செய்ய சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன். இப்படி சொன்ன அக்பர் வந்து முடி திருத்துபவன்கிட்ட திரும்பி அடுத்த பௌர்ணமி இரவில் சொர்க்கத்துக்கு போக தயாராகிரு இப்படி சொல்கிறாரு. அந்த பொல்லாத முடி திருத்துறவனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. பீர்பாலோட கதை வந்து கற்பனைன்னு அக்பர்கிட்ட சொன்னால் அவனே பொய் சொல்லியிருக்கான்னு அக்பருக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? இதை நினச்சும் அவன் பயப்படுறான். அந்த கிணத்துலேருந்து வெளியே வர பீர்பால் வந்து ஏதாச்சும் ஒரு வழி செஞ்சு வச்சுருப்பான். அதனால் நாமளும் உள்ளே போனால் அந்த வழியாக வெளியே தப்பிச்சு வந்துடலாம் இப்படி நினச்சிக்கிறான். ஆனால் பீர்பால் என்ன பண்ணுறாரு, சொர்க்கம் போய் திரும்பி வந்த உடனே தன்னோட நம்பிக்கையான வேலையாட்கள்கிட்ட மறுபடியும் அந்த கிணத்துக்குள்ளே கொடிய விஷப்பாம்புகளை போட சொன்னது அவனுக்கு தெரியாது. அதனால் முடி திருத்துறவன் கிணத்துக்குள்ளே போன உடனே பீர்பாலோட தலைவிதி எப்படி முடியணும்னு அவன் ஆசைப்பட்டானோ அதே நிலையை அவன் சந்திக்கிறான். அதனால் யாருக்கும் மனசால் நம்ம வந்து கெடுதல் நினைக்கக்கூடாது. தன் வினை தன்னை தான் சுடும். அதாவது நாம் அடுத்தவங்களுக்கு செய்கிற வினை கண்டிப்பாக நமக்கு அதே வினை திரும்பி வரும். இன்னொரு பதிவில் உங்களை மறுபடியும் பார்க்குறேன். பாய்.